தூசி தட்டப்படும் எடப்பாடி மீது உள்ள 1000 கோடி ரூபாய் ஊழல். குடும்பத்துடன் சிறைக்கு செல்கிறாரா? 2011ஆம் ஆண்டில் ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பதவியேற்ற எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான பிறகும் அந்த துறையை மற்றவர்களுக்கு விட்டுத்தராமல் கெட்டியாக பிடித்துக் கொண்டிருந்தார். இதற்கு காரணம் நெடுஞ்சாலைத்துறை கோடிகளை கொட்டி கொடுக்கும் காமதேனுவாக திகழ்கிறது என்பதுதான் என அரசியல் தலைவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். நெடுஞ்சாலைத்துறையில் தார் கொள்முதல் செய்வதில் மட்டும் 1000 கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் செய்யப்பட்டுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி மீது குற்றச்சாட்டு உள்ளது குறிப்பிடத்தக்கது. நெடுஞ்சாலைகளை அமைப்பதற்கான முதன்மை மூலப்பொருள் தார் ஆகும். 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலை அமைக்க 100 டன் தார் தேவைப்படும் என்பதை அளவீடாக கொண்டு சாலை அமைப்பதற்கான ஒப்பந்த மதிப்பீட்டை அரசு தயார் செய்யும். ஒப்பந்தம் வழங்கப்பட்ட பின்னர் தார் உள்ளிட்ட மூலப்பொருட்களின் விலை உயர்ந்தாலும் குறைந்தாலும் அதற்கேற்றவாறு ஒப்பந்த தொகை மாற்றப்படும். இதுதான் தமிழக அரசின் நெடுஞ்சாலைத்துறை கடைபிடித்து வரும் கொள்கை என கூறப்படுகிறது. இந்திய சந்தையில் கடந்த 2014ஆம் ஆண்டு தாரின் விலை டன்னுக்கு 41,360 ரூபாய் என்ற உச்சத்தை அடைந்தது. இதை அடிப்படையாக வைத்து அந்த ஆண்டு வழங்கப்பட்ட சாலை ஒப்பந்தங்களுக்கான தொகை தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் 1 டன் தாரின் விலை 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் 30,260 ரூபாயாகவும் 2016ஆம் ஆண்டில் 23,146 ரூபாயாகவும் குறைந்தது. விதிகளின்படி 2015, 2016 ஆகிய ஆண்டுகளில் வழங்கப்பட்ட சாலை ஒப்பந்தங்களுக்கான தொகை அப்போது நிலவிய தாரின் சந்தை விலையை அடிப்படையாக கொண்டே நிர்ணயிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக 2014ஆம் ஆண்டு விலையை அடிப்படையாக கொண்டே ஒப்பந்த தொகை தீர்மானிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி 2014ஆம் ஆண்டில் ஒப்பந்தம் வழங்கப்பட்டு அதற்கு அடுத்தடுத்த ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்ட சாலை பணிகளுக்கான ஒப்பந்த தொகையும் குறைக்கப்பட்ட தாரின் விலையை அடிப்படையாக கொண்டு மாற்றி அமைக்கப்பட வேண்டும். ஒப்பந்ததாரர்களுக்கு கூடுதலாக வழங்கப்பட்ட தொகை திரும்ப பெறப்பட வேண்டும். ஆனால் இந்த விதிகள் எதையுமே நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி பின்பற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. 2014ஆம் ஆண்டில் இருந்ததை விட 2016ஆம் ஆண்டில் தாரின் விலை பாதியாக குறைந்துவிட்டது. ஆனால் 2014ஆம் ஆண்டு விலையை அடிப்படையாக கொண்டே ஒப்பந்த தொகை கருதப்பட்டு ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது. இதனால் அரசுக்கு ஏற்பட்ட இழப்பின் மதிப்பு மட்டும் 1000 கோடி ரூபாய் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் நெடுஞ்சாலைத்துறையின் ஒப்பந்த பணிகள் எதுவும் வெளியாருக்கு வழங்கப்படவில்லை. எடப்பாடி பழனிசாமியின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள்தான் பினாமிகள் பெயரில் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தங்களை எடுத்து செயல்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே வெளிச்சந்தையில் தார் விலை குறைந்தாலும் கூட ஒப்பந்ததாரர்களுக்கு பழைய விலையே கணக்கிடப்பட்டு அதிக தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால்தான் கொள்முதலில் 1000 கோடி ரூபாய் வரை ஊழல் நடைபெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது குறித்து சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஏற்கனவே தொடரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் திமுக சார்பில் தொடர்ந்த வழக்கில் அப்போதைய தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மீதான நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த முறைகேடு வழக்கை சிபிஐக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இதற்கு முன்பு அதிமுக ஆட்சி என்பதால் தன்னை தற்காத்து வந்து கொண்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி மீது உள்ள தார் கொள்முதல் ஊழல் இதுவரை கிடப்பில் போடப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது பாஜக அதிமுக கூட்டணி முறிவடைந்துள்ள நிலையில் எடப்பாடி மீது உள்ள தார் கொள்முதல் ஊழல் குற்றச்சாட்டு தூசி தட்டப்பட்டு தீவிரப்படுத்தும் பணிகள் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. உங்கள் தின சேவல்